உண்மையான லவ் எங்கதான் இருக்கு? எங்க தேடினாலும் கிடைக்கலையே. ஆமா, ஸ்டார்டிங்ல சொல்லுவாங்க எப்பவுமே நான் உங்க கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு போக மாட்டேன், நீ தான் எனக்கு, நீ இல்லைனா இருக்க முடியாது, நீ இல்ல நான் வாழவே மாட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான விஷயங்களை நமக்கு ஸ்டார்டிங்ல கொடுக்குறவங்க எல்லாமே சொல்லுவாங்க. ஆமா, ஹலோ பிரைஸ் லார்ட். இன்னைக்கு இது வேலண்டைன்ஸ் டேவாமே. உண்மையான லவ் எங்கதான் இருக்கு அப்படின்னு யாராச்சும் தேடி இருக்கீங்களா? ஆனா உண்மையான லவ் பைபிள்ல யோவான் 3:16 அவரை தந்தள்ளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்ம ஆண்டவர் நான் உனக்காக உயிரை தருவேன்னு சொல்லி மட்டும் சொல்லலைங்க, செஞ்சுமே காமிச்சிருக்காரு. அவர் நமக்காக அவரையே தந்தள்ளி இவ்வளவாய், அதாவது அந்த இவ்வளவாய் அப்படின்ற வார்த்தையில இவ்வளவு லவ் இருக்கு தெரியுமா? அவ்வளவு லவ்வே நமக்காக கொடுத்திருக்காரு. அது மாத்திரம் இல்லைங்க, நிறைய பேர் இந்த இருக்கிற உலகத்துல சொல்லுவாங்க நீ இல்ல நான் இருக்க மாட்டேன், நீ இருந்த மட்டும் நான் இருப்பேன். ஆனா மனுஷன் மனம் மாறி போயிட்டே இருக்கான். ஆனா நம்ம படிச்ச ஆண்டவர் மனசை மாத்தாம நம்ம கூட எப்பவுமே இருப்பார். அவர் மனம் மாற மனுஷன் இல்லன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பேதுரு மாதிரி நம்ம எவ்வளவு மறுதளித்தாலும் நீ என்ன நேசிக்கிறியா அப்படின்னு நம்மளை நேசிக்கிற தேவன். இளையகுமாரன் மாதிரி நம்ம எவ்வளவு தூரமா நம்ம அவரை விட்டு போனாலும் இல்ல நான் உனக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கட்டி அணைக்கிற தேவனா இருக்கிறாரு. சோ இன்னைக்கு உண்மையான லவ் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. சோ தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய ஆண்டவரை எப்படியா பிடிச்சுக்கோங்க. சோ ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.